காலத்தால் மாறுபட்ட சொல்லை தேர்க. காலத்தால் மாறுபட்டது எல்லாமே இலக்கிய நடையில இருக்கு. அப்ப பிரிச்சு பிரிச்சு பார்த்து கண்டுபிடிச்சனால வருவை எப்படி பிரிக்கலாம்? வா வரு இவ்வு கூட்டல் ஐ. ஃபர்ஸ்ட் நான் பிரிச்சானா அப்புறம் உங்களுக்கு பொருள் சொல்றேன். இப்ப இங்க என்ன காலம் இருக்கு? எதிர்காலம் இருக்கு. அறிந்தனை அரி, இங்க இறந்த காலம் இருக்கு. இறங்கு வீர், இங்கே எதிர்காலம் இருக்கு. தருகுவேன், இங்கேயும் எதிர்காலம் இருக்கு. இப்ப புரியுதா உங்களுக்கு? இதுவும் எதிர்காலம், இதுவும் எதிர்காலம், இதுவும் எதிர்காலம். இது மட்டும் என்ன காலம்? இறந்த காலம். ஆன்சர் பி. எப்படி எடுத்தோம் தெரியுதா? ஸோ இடைநிலை வச்சு என்ன எடுத்துறோம் பாருங்க. விகுதி என்னென்ன விகுதி? இது முன்னிலை ஒருமை விகுதி, இது முன்னிலை பன்மை விகுதி, இது தன்மை ஒருமை விகுதி. இதை வச்சு பொருளை சொல்லிட்டா தருகுவேன் என்பதன் பொருள் மனப்பாடெல்லாம் பண்ணவே தேவையில்ல. தருகுவேன் என் தருவேன். காலத்தையும் வச்சு சொல்றேன் பாருங்க. எதிர்காலம் தந்தேன்னு நான் சொல்லல, தருகிறேன்னு நான் சொல்லல, தருவேன்னு சொல்றேன். அப்ப அங்க நான் இடைநிலையும் ஃபாலோ பண்றேன், விகுதியும் ஃபாலோ பண்றேன், வினையும் ஃபாலோ பண்றேன். ஸோ அப்போ இதோட பொருள் என்னது? தருவேன். அடுத்து இதுக்கு வாங்க. இறங்கு வீர், இறங்கு வீர், இறங்கு வீர். சரி, அப்ப இறங்கு வீர் என்னது? மனம் இறங்க இறக்கப்படுவீர். புரியுதா உங்களுக்கு? நீர் இறக்கப்படுவீர் முன்னிலை பன்மை, இருனா பன்மை. சரியா? ஸோ அப்ப இதுக்கு அர்த்தம் என்னது? அதான் இறக்கப்படுவீர்னு அர்த்தம். வீர்னு சொல்லலாம், வீர் இரு எது வேணா பயன்படுத்திக்கலாம். சரியா? அடுத்து அறிந்தனை என்னது? அறிந்தனை முன்னிலை. நீ அறிந்தாயின்னு அர்த்தம், நீ அறிந்தாயின்னு அர்த்தம். பாருங்க, அறிந்தாய் இறந்த காலம், கரெக்டா காலமும் பயன்படுத்துறோம் பாருங்க. இங்க பாருங்க, இறக்கப்படுவீர் எதிர்காலத்தை சொல்றாங்க. இறக்கப்பட்டீர், இறக்கப்படுகிறீர், இல்ல இறக்கப்படுவீர். அங்க பாருங்க, அறிகிறாய் அறிவாயின்னு சொல்ல அறிந்தாயின்னு சொல்றோம் பாருங்க, ஏன்னா இறந்த காலம். அடுத்தது அதுனது வருவைன்னு என்ன அர்த்தம்? வருவை என்பதன் நம்மளுக்கு புரியுற மாதிரி ஒரு சொல்ல நீங்க இதை எப்படி மாத்தலாம்? சூப்பரா மாத்தலாம். ஐ முன்னிலையா எதிர்காலமா வருவாயின்னு மாத்தலாம். வருவை ஈக்குவல் டு வருவாய். அவ்வளவுதான் விஷயம். அவ்வளோ பாருங்க, பகுபாதத்துல தான் இலக்கணமே இருக்கு.